வெல்கம் டு வாட்டர்ஃபால்ஸ் சேனல். கிழங்கு வகைகள்லேயே அதிகமான சத்து நிறைஞ்ச ஒன்றுனா அது சர்க்கரை வள்ளி கிழங்கு தான். இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கோட ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எளிதாகவே கிடைக்கக்கூடிய ஒரு கிழங்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம இதயத்தை பாதுகாக்கிறதோட நம்ம உடம்புல உள்ள இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுது. இந்த கிழங்குல விட்டமின் டி அதிகமாக இருக்குது. விட்டமின் டி எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் உதவுது. விட்டமின் டி சூரிய ஒளியிலிருந்து எளிதாகவே கிடைக்குது. ஆனால் சில சமயம் சிலருக்கு சூரிய ஒளியால் சில அலர்ஜிகள் ஏற்படலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு விட்டமின் டி முழுமையாக கிடைக்குது. இதனால் நம்ம எலும்புகள், பற்கள், நரம்புகள் போன்றவை வலுப்படுத்தப்படுது. சர்க்கரை வள்ளி கிழங்குல இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான இரத்தத்தை உற்பத்தி செஞ்சு மன அழுத்தத்தை குறைக்குது. சர்க்கரை வள்ளி கிழங்குல பொட்டாசியம் இருக்குது. இது நம்ம சிறுநீரகம் சரியாக செயல்பட உதவுது. நம்ம முடியோட வேர்களை வலுப்படுத்த சர்க்கரை வள்ளி கிழங்கு உதவுது. இது நம்ம உடல் சோர்வை போக்க உதவுறது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயையும் குறைக்க உதவுது. புற்றுநோயை குணப்படுத்த மிகச்சிறந்த மருந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு. அது மட்டும் இல்லாமல் வயதான தோற்றத்தையும் குறைக்க இது உதவுது. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு முக்கியமாக மார்பக புற்றுநோய், அப்புறமா நுரையீரல் புற்றுநோய்க்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வாட்டர்ஃபால்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.